பாருங்க, வேக வச்சு உருளைக்கிழங்கு மசிச்சு எடுத்துக்கலாம். அப்புறமா தாளிக்கிற வெங்காயம் எல்லாம் போட்டு தாளித்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இது கூட பச்சை பட்டாணி கூட போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட பச்சை பட்டாணி இல்லை. நம்ம நல்லா பெரிய இதாக தேய்ச்சிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்து தோசை கலர் போட்டு லைட்டாக அது வெந்ததுக்கப்புறம் எல்லாம் காஞ்சிருச்சிங்க. அதனால தான் தீஞ்சு போச்சு போட்ட உடனே. ஹாய், ஹலோ, வெல்கம் டு மை சேனல். நாம் இன்றைக்கி சமோசா போட போகிறோம். அதுக்காக உருளைக்கிழங்கெல்லாம் வேவிச்சு வச்சாச்சு. இப்போ எப்படி தாளிக்கிறதுன்னு சொல்கிறேன். பாருங்க, வேக வச்சு உருளைக்கிழங்கு மசிச்சு எடுத்துக்கலாம். அப்புறமா தாளிக்கிற வெங்காயம் எல்லாம் போட்டு தாளித்து சமோசாக்குள்ளே ஃபில் பண்ணுறதுக்கான மசாலா ரெடி பண்ண போகிறோம். ஓட்டாச்சு. கடுகு ஓட்டதுக்கப்புறம் கடலைப்பருப்பு கொஞ்சம் ஓட்டுக்கிறோம். அப்புறம் சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதையும் பாருங்க, வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்குறோம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை 3 சேர்த்திக்கலாம். இது நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நம்ம வணக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக வெங்காயம் வணங்கும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நம்ம நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நம்ம வணக்கிக்கலாம். இது கூட பச்சை பட்டாணி கூட போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட பச்சை பட்டாணி இல்லைங்க, அதனால் வெங்காயமும் உருளைக்கிழங்கு மட்டும் நம்ம போட்டுக்கிறோம். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணுங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. A few moments later. கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறிடுச்சு. இப்போ நம்ம உருளைக்கிழங்க போட்டுக்கலாம். வேக வச்சு மசிச்சு எடுத்துக்கிட்ட உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். அது கூடவே லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு உப்பு காரம் பார்த்துட்டு நீங்கள் கொஞ்சம் மசாலா பொடியெல்லாம் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கலராக இருக்கும், நல்லாயிருக்கும் பார்க்க. இப்போ நம்ம கொஞ்சம் மசாலா பொடி போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கிறதுனால காரம் கொஞ்சமாக தான் போட்டுக்கிறோம். அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வணக்கிக்கலாங்க. அப்புறமா ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. உள்ளே வைக்கிற சமோசாக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி.
இதில் பச்சை பட்டாணி, கேரட்டு, வெஜிடபிள்ஸ்லாம் போட்டால் நல்லா இருந்திருக்கும். அது இன்னொரு நாளைக்கு இன்னும் போட்டு ட்ரை பண்ணிக்கலாம். பாருங்க, சமோசாவோட லேயருக்கு நம்ம கோதுமை மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம். இதில் லைட்டாக நம்ம தேய்ச்சி சப்பாத்தியாட்டும் லைட்டாக வெந்ததுக்கப்புறம் எடுத்து நம்ம ஸ்டஃபிங் உள்ளே வச்சு போட்டுக்கலாம். இருக்கிற மாதிரியே தேய்ச்சி எடுத்துக்கோங்க, அதனால் தின்னாக இருக்கிற மாதிரி. சின்ன சின்னதாக போட தேவையில்லை, அப்படியே பெருசாக கட் பண்ணிக்கலாம் வெந்ததுக்கப்புறம். அப்படியா? ஒரே 2 இதாக போட்டு பெருசாக போட்டுக்கலாம். பெருசாக போட்டு அப்புறம் நமக்கு வேணுன்ற சைஸ்க்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எத்தனை சமோசா வரும் 2 போட்டிங்கன்னா? வரும், சின்ன சின்னதாக போட்டால் ஒரு 10-15 வரும். Five minutes later. நம்மளால பெரிய இதாக தேய்ச்சிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து தோசை கல்லில் போட்டு லைட்டாக அது வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கலாம். நமக்கு எவ்வளோ பீஸ் வேணுமோ அந்த அளவுக்கு. இப்போ தோசை கல் காஞ்சிச்சு. லைட்டாக எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம தேய்ச்சி வச்சிருந்த மாவு எடுத்து போட்டுக்கலாம். நம்ம சப்பாத்தி மாவு பிசைஞ்சோம் இல்லைங்க, இங்கே பாருங்க, சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அப்போ தான் அது ஸ்டிஃபாக நிற்கும்னு. இப்போ சமோசா மாதிரி ஃபோல்டர் பண்ணி அதுக்குள்ளே ஃபில் பண்ணிக்கலாம். நம்ம செஞ்சு வச்ச மசாலா அது உள்ளே ஸ்டஃப் பண்ணி இங்கே கோதுமை மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்குறோம் ஒட்டுறதுக்கு அவசரம். நம்ம கொஞ்சம் ஒட்டிக்கலாம், அவ்வளோதான். சமோசா சேஃபில் இல்லைனாலும் ஓரளவுக்கு இருக்குது, ஓகே தானுங்க. இதே மாதிரி நம்ம மடித்து வச்சு பண்ணி வச்ச இந்த சீட்டெல்லாம் வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சிங்க, அதனால தான் தீஞ்சு போச்சு போட்ட உடனே. இதுதாங்க நாம் இன்றைக்கி கோதுமை மாவில் செஞ்ச சமோசா. இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் எதுவுமே இல்லைங்க, உருளைக்கிழங்கு, வெங்காயம் மட்டும்தான், வேறு எதுவுமே இல்லை. கோதுமை மாவில் தான் செஞ்சுருக்கோம், அதனால தான் நமக்கு பூரி கலரில் வந்திருக்கு. பாருங்கள், நல்லா தான் இருக்குது, ஆனால் டேஸ்ட்டாக தான் இருக்குது. ஹோம்மேட் சமோசாங்க கோதுமை.